ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெங்களூர்ல ஒரு வீடு ரிப்பேர் பண்ணி ரினோவேஷன் பண்ணிருக்கோம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம கிளைண்டோட வீடு ஃபுல்லாவே கிராக்ஸ் வந்திருக்கு. எவ்வளவு கிராக்ஸ் இருக்குன்னு பாருங்க. இந்த கிராக்ஸ் எல்லாமே எதுக்கு வருதுன்னா, பிளாஸ்டிங் பண்ணும்போது சிமெண்ட் அண்ட் பிளாஸ்டிக் சாண்ட் மிக்ஸ்டு பொசிஷன் கரெக்டா இல்லனா வரும், சரியான கியூரிங் இல்லனா வரும், நம்ம யூஸ் பண்ற மெட்டீரியல்ஸ் குவாலிட்டி சரியா இல்லனா கூட வரும். இந்த கிராக்ஸ் எல்லாமே அவுட்டர் பிளாஸ்டிங்ல தான் வந்திருக்கு. இத நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, கிராக்ஸ் வந்திருக்கிற வால் பிளாஸ்டிங்க கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணி திரும்ப பிளாஸ்டிங் பண்ணிருக்கோம். சோ நம்ம பிளாஸ்டிங் பண்ணதுக்கு அப்புறம் இன்னும் இருக்கிற வாலை வந்து கிராக்ஸ் ஃபில்லர் பேஸ்ட வந்து அப்ளை பண்ணிருக்கோம். அப்புறம் எல்லா வாலுக்கும் ஏசியன்ல டேம் ஷீட் பிரைமரை ஒரு கோட் அடிச்சோம். அப்புறம் கிளைண்ட்டுக்கு வேற கலர் பெயிண்ட் பண்ண சொல்லி சஜஷன் பண்ணிருக்கோம். ஃபைனலா அவங்க செலக்ஷன் பண்ண கலரை தான் ஏசியன் அபெக்ஸ்ல 2 கோட் அடிச்சோம். இதுல மெயின் பாயிண்ட் என்னன்னா, அவுட்டர் பிளாஸ்டிங் ரேஷியோ வந்து எப்பவுமே 1:4 அண்ட் பிளாஸ்டிக் திக்னஸ் வந்து 15 mm to 25 mm இருக்கணும். பிளாஸ்டிங் பண்ணும்போது ப்ராப்பரான மிக்சிங் ரேஷியோ, குவாலிட்டி மெட்டீரியல், கரெக்டான கியூரிங் இருந்தாலே இந்த கிராக்ஸ் எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணலாம். இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரிப்பேர் பண்ணிருக்கிற வீடோட ஒர்க்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது எவ்வளவு அழகா வந்திருக்குன்னு நீங்களே பாருங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.